நாம் இன்றைய தொகுப்பில் பார்க்க போகும் விடயம் தமிழ் மொழியின் சிறப்பு பெயர்கள் அறிவோம். அந்த வகையில் அந்தமிழ், இது அம் சக தமிழ் என பிரிந்து அழகிய தமிழ் என பொருள்படும். அருந்தமிழ், இது அருமை சக தமிழ் என மதிப்புடைய பிறராற் பாடற்கரிய தமிழ் என்று பொருள்படும். அழகு தமிழ், எல்லா மொழிகளை விடவும் அழகிய மொழியாய் திகழும் தமிழ் என்று பொருள்படும். அமுத தமிழ், இது அறிவு பசி தீர்க்கும் அமிழ்தமாக இருக்கும் தமிழ் என அர்த்தப்படும். அணித்தமிழ், இது அணிநலன்கள் அமைந்த தமிழ் என்றும் தமிழினம் பெருமிதமுறும் அணியாக திகழும் தமிழ் என்றும் பொருள்படும். அன்னை தமிழ், நம் அன்னைக்கு இணையாக விளங்கும் தமிழ். இசைத்தமிழ், முத்தமிழில் ஒரு பிரிவு, அதாவது சொல்ல கருதிய கருத்துக்களை கேட்போர் விரும்பி ஏற்றுக்கொள்ளும்படி இனிய ஓசையோடு கூடிய சொற்களால் புலப்படுத்துவது. இயற்றமிழ், இது முத்தமிழின் மற்றொரு பிரிவு, அதாவது இயல்பாக எழுதவும் படிக்கவும் கூடியது. மக்களது மனதிலே தோன்றிய பல்வேறு எண்ணங்களை உருவாக்கி செயற்படுத்தற்குரிய இயல்பினை வெளிப்படுத்தும் திறன் இயற்றமிழுக்குரியது. இன்றமிழ், இது இனிக்கும் தமிழ், அதாவது ஒலிக்க, உரைக்க, சிந்திக்க, செவிமடுக்க, எழுத, இசைக்க என எதற்கும் இனிய தமிழ். இன்பத்தமிழ், இது இன்பூட்டும் ஒலியமைப்பும் மொழியமைப்பும் இலக்கண இலக்கிய மரபும் கொண்டு கற்பவர்க்கு எஞ்ஞான்றும் இன்பம் பயக்கும் தமிழ். என் தமிழ், இது எம்சக தமிழ் என, அதாவது கால்டுவெல் போப்பு போன்ற பிறமொழி சான்றோரும் கற்றதும் என் தமிழ் என்று பெருமித உரிமை பாராட்டும் தமிழ். உகக்கும் தமிழ், இது மகிழ்ச்சி அளிக்கும் தமிழ். ஒண்டமிழ், இது ஒன்மை சக தமிழ் என பிரிபடும், அதாவது அறிவின் செறிவும் நுட்பமும் கொண்ட ஒளி தரும் தமிழ். கனித்தமிழ், இது கனிகள் போன்ற இயற்கை சுவையுடைய தமிழ். கற்கண்டு தமிழ், இது கற்கண்டு கடிதாயிருப்பினும் சுவைக்க சுவைக்க கரைந்து இனிமை தருவது போல அடர்ந்து செறிந்த நிலையிலும் மேலும் இன்பம் பயக்கும் தமிழ். தனித்தமிழ், இது எந்நிலையிலும் வேற்றுமொழியின் தாக்கம் இல்லாமலும் தனித்தன்மை கெடாமலும் இளமை நலம் குன்றாமலும் விளங்கும் தமிழ். சங்கத்தமிழ், மன்னர்களாலும் புலவர்களாலும் சங்கங்கள் அமைத்து போற்றி வளர்க்கப்பட்ட தமிழ். சுடர்தமிழ், அறிவுக்கும் உணர்வுக்கும் சுடராய் விளங்கும் தமிழ். சுவைத்தமிழ், சொற்சுவை, பொருட்சுவை, கலைச்சுவை, கருத்துச்சுவை என எல்லா சுவையும் செறிந்த தமிழ். செந்தமிழ், இது செம்மை சக தமிழ் என பிரிபடும், அதாவது எல்லா வகையிலும் செம்மையுடைய செந்தமிழ் தகைமையால் அன்றே செந்தமிழ் எனப்பட்ட தமிழ். செழுந்தமிழ், இது செழுமை சக தமிழ் என பிரிந்து பொருள்படும், அதாவது வளம் குன்றாத தமிழ். தண்டமிழ், இது தன்மை சக தமிழ் என பிரிந்து குளிர்ச்சி நிறைந்த தமிழ் என பொருள்படும். தாய்த்தமிழ், இது தமிழினத்தின் தாயாகவும் மொழிகளுக்கெல்லாம் தாயாகவும் மூலமாகவும் விளங்கும் தமிழ். தீந்தமிழ், இது இனிமை நிறைந்த தமிழ். தெய்வத்தமிழ், தெய்வத்தன்மை வாய்ந்த தமிழ். தேன் தமிழ், இது நாவுக்கும் செவிக்கும் சிந்தைக்கும் இனிமை பயக்கும் தமிழ். பசுந்தமிழ், இது பசுமை சக தமிழ் என பிரிந்து என்றும் தொடர்ந்து செழித்து வளரும் தமிழ் என பொருள்படும். பைந்தமிழ், இது பைமை சக தமிழ் என பிரிபடும், அதாவது எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி ஆகியவை அடங்கிய தமிழ். பழந்தமிழ், இது பழமையும் தொடக்கமும் அறியாத தொன்மையுடைய தமிழ் என அர்த்தப்படும். பாற்றமிழ், இது பால் சக தமிழ் என பிரிந்து பால் போன்று தூய்மையிலும் சுவையிலும் தன்மையிலும் இயற்கையான தமிழ் என பொருள்படும். பாகு தமிழ், இது வெம்மையிலும் வெள்ளம் உருகி பாகாகி மிகு சுவை தருவது போன்று காய்தலிலும் கடிதலிலும் நயம் குறையாத தமிழ் என பொருள்படும். நற்றமிழ், இது நன்மை சக தமிழ் என பிரிந்து இனிய எளிய முறையில் எழுதவும் கற்கவும் பேசவும் கருவியாகி நன்மைகள் விளைய துணை புரியும் தமிழ். நாடகத்தமிழ், இது முத்தமிழுள் ஒன்று.
நாடகத்தின் மெய்ப்பாடுகளை நுட்பமாக உணர்த்தும் சொல்வளமும் பொருள் வளமும் ஒலிநயமும் நிறைந்த தமிழ். மாத்தமிழ். மா அதாவது பெரிய, பெருமை மிக்க தமிழ் என்று பொருள்படும். முத்தமிழ் இயல் இசை நாடகம் என முத்திரம் கொண்டு அமைந்த தமிழ். வண்டமிழ் இது வன்மைசக தமிழ் என பிரிந்து வளஞ்செறிந்த தமிழ் என பொருள்படும். வளர்தமிழ் இது காலந்தோறும் வளர்ந்து கொண்டே வரும் தமிழ் என்று அர்த்தப்படும். இவ்வாறான பல சிறப்பு பெயர்கள் நம் தமிழுக்கு உண்டென்பதை அறிந்து இன்புறுவோம்.